Hello, good morning. What's up? How are you all? I hope you are doing good. Today our topic is entirely different from other topic. Especially is very. I like the subject is very much. Even though I know thousands idioms. Okay. Apart from the examination, I will learn the idioms and phrases because I want to learn the effective, expressive language of the English. So listening other person also they get inspired. So that's how I learned the idioms. So I want to share with the video with you. Okay, let's go to our video. What is meant by idioms? Did you ever heard about the word? Okay, idiom means is a non-liter meaning. Okay, what is mean by non-literal meaning? What you are reading is not translate and understand the meaning. No, entirely different from what you read. Okay, you are reading something but is giving the opposite meaning to you. Okay, that is called idiom. Okay, let's see what are the benefit idioms is giving you. Figurative expression with a different meaning. Figurative expression with the different meanings. Then they are their literal interpretation. Okay, என்ன நீங்கள் படிக்கிறீங்களோ அதுக்கு கிடையாது மீனிங்கு, அது வந்து வேறு விதமாக, அதாவது நக்கலாக சொல்கிறது மாதிரி, நயாண்டியாக சொல்கிறது மாதிரி, அல்லது ஒன்ஸ் இன் எ ப்ளூ மூன்னா, ஒன்ஸ் இன் எ ப்ளூ மூன்னா என்னது, நீல கலர் நிலாவா? இல்லை, அது வந்து ஒன்ஸ் இன் எ ப்ளூ மூன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்ஸ் இன் எ ப்ளூ மூன், ஒன்ஸ் இன் எ ப்ளூ மூன், ப்ளூ மூன். இப்போ நான் அப்படியே படிச்சுனாக்கா எப்படி இருக்கும்? ஒன்ஸ் இன் எ ப்ளூ மூன், ஒரு நீல கலர் நிலா. என்னது அது? அப்படி கிடையாது. ஐ எம் கோயிங் டு விசிட்டர்ஸ் ஹோம் ஒன்ஸ் இன் எ ப்ளூ மூன். நான் வந்து எப்பயாச்சும் தான் என்னுடைய விருந்தாளிகளுடைய வீட்டுக்கு போவேன், அந்த அர்த்தம். சரிங்களா? டோன்ட் கேட் அவுட் ஆஃப் தி பேக் அப்படின்ட்டு ஒரு இடியம்ஸ் இருக்குது. டோன்ட் கேட் அவுட் ஆஃப் தி பேக்னா பேக்லேருந்து பூனை எடுத்து வெளியே போகிறதா? நாட் அட் ஆல். டோன்ட் ரிவீல் தி சீக்ரெட். ஓகே, டோன்ட் ரிவீல் திஸ் சீக்ரெட் அன்ஃபார்ச்சுனேட். அதாவது உண்மையை வளரி கொட்டிடாதன்னு தமிழில் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இங்கிலீஷில் டோன்ட் கேட் அவுட் ஆஃப் தி பேக். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, என்ன பூனையை வந்துட்டு பேக்லேருந்து வெளியே விடுற விஷயமா அப்படின்பாங்க. அப்படி கிடையாது. அதான் சொல்கிறேன், வாட் யூ ஆர் ரீடிங் தஸ் இஸ் ஆப்போசிட் மீனிங் தட் கிவ் யூ ஆர் சம்டைம்ஸ் ரிலவெண்ட் ஆல்சோ. ஓகே, இன்க்ளூட் ப்ரோவர்ப்ஸ். ப்ரோவர்ப்ஸ் மீன்ஸ் பழமொழிகள், மெட்டாஃபர்ஸ், similes and says. Today our topic is this figure of speech. That also இதில் வந்து idioms and phrasesல வரும் கொஞ்சம். Idiom should not be taken literally and are understood by the native speaker. Idioms should not be taken literally and or understood by the native speaker. Native speakerனா பிரிட்டிஷ், அமெரிக்கன் இங்கிலீஷ்லாம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து நிறையா இந்த idioms யூஸ் பண்ணி எக்ஸ்ப்ரெசிவ் வே ஆஃப் த டாக்கிங் இன் இங்கிலீஷ் அப்படி அவங்க பேசுவாங்க. நம்ம இதில் கொஞ்சம் இந்த idiomatic எக்ஸ்ப்ரெஷனை யூஸ் பண்ணுறது கொஞ்சம் லெஸ் தான். ஓகே, தே ஆர் யூனிக் டு ஈச் லாங்குவேஜ் அண்ட் கேன் பி சேலஞ்சிங் ஃபார் த நான் நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ். நான் நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ்லாம் இருக்காங்க, நம்மள மாதிரி ஆளுங்க. நம்மளது இங்கிலீஷ் வந்து இஸ் எ செகண்ட் லாங்குவேஜ், இஸ் நாட் எ ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ். யூ ஜென்ரலி ஸ்பீக் த இங்கிலீஷ். நான் இங்கிலீஷ்லேயே பிறந்து வளர்ந்து சாப்பிடுவேன் அப்படின்றதுலாம் போய் வி ஆர் லேர்னிங், ஸ்டில் வி ஆர் லேர்னிங். தோஸ் ஆர் ஸ்பீக்கிங் இன் இங்கிலீஷ் ஆல்சோ நாட் ப்ராப்பர் இங்கிலீஷ். ஓகே, they convey the message to the other person. Is generally is very much a mistake is there, but it's okay. Somewhat you can convey the message to the other person, but they are using not American English, not British English we are speaking, right? They are still struggling the language because this is the English as a second language, right? And add color, depth of the language in the literature and everyday conversation. ஓகேங்களா? ஓகே, add the color and the depth of the language of the literature and everyday conversation. ரொம்ப வந்துட்டு அதுக்கு வந்து add and color கொடுக்கும் இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கு. அப்புறம் டெப்த் மீனிங், டீப் மீனிங்கை கொடுக்கும். ஓகேங்களா? சம் idioms are the based on the animals, food, activities, cultural events. some of the idioms வந்து ஃபுட் பேஸ், அது நம்ம பார்த்துருக்கோம். ஃபுட் பேஸ் இடியம்ஸு, அனிமல் பேஸ் இடியம்ஸ் இருக்கும். அப்புறமேட்டுக்கு வந்துட்டு கலர் வைஸ், பிங்க் கலருக்கு ஒரு இடியம்ஸு, பிளாக் கலருக்கு ஒரு இடியம்ஸு, அந்த மாதிரி கலர் வைஸும் இடியம்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு பேர்ட்ஸ் கூட வரும். பேர்ட்ஸ், இப்போ பேர்ட்ஸ் ரிலேட்டட் இடியம்ஸ் கூட இருக்குது. யூனோ எவ்ரி திங் ஹேஸ் டு பி ஓகே, எவ்ரி திங் ஹேஸ் டு பி திஸ் ஒன்லி. Okay, they may have equivalent expression in the other languages, but a literal translation may not work. They may have the equivalent expression on the other languages, but literal translation may not work. Okay, நான் வந்துட்டு அப்படியே translate பண்ணி படிப்பேன். If you translate means that will goes wrong only. நீங்கள் வந்துட்டு for example
the cloud is a silver lining ஒன்று இருக்குது. the cloud on silver lining means what? நீங்கள் அப்படியே க்ளவுடையும் சில்வர் லைனிங்கும் ட்ரான்ஸ்லேட் பண்ணிங்கனாக்கா லிட்ரலி அது மிஸ்டேக்காக தான் போகும். அப்படின்னா என்னது, கஷ்டமான சூழ்நிலையில் கூட ஒரு நம்மளுக்கு பெனிஃபிட்டான ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா. லேர்னிங் idioms helps the understand the languages and the cultural subtitles. ஓகேங்களா. இது வந்து அண்டர்ஸ்டாண்ட் த லாங்குவேஜஸ் அண்ட் கல்ச்சுரல். அப்போ அதர் கண்ட்ரியில் வந்துட்டு how they are follow the culturals we don't know that we can know. ஓகேங்களா. அது மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா. that is called our idioms. Let's see with the pictures and with the super awesome examples through will learn you idioms. There are a lot of chance to forget you, but in this video I would like to have the picture as well as the super example that will long lasting memory you have. Okay. ஓகே, ஃபுட் ரிலேட்டட் idioms இருக்குது. ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபுட் ஐட்டம்ஸ் சாப்பிட்ற பொருளை வச்சு. ஓகே. நாட் மை கப் ஆஃப் காஃபி, கப் ஆஃப் டீ. ஓகே. நாட் மை கப் ஆஃப் டீனா ஷோயிங் டிஸ்லைக் டுவோர்ட்ஸ் சம்திங். அதாவது ஏதாச்சும் ஒரு பிரச்சனை சொன்னான்னாக்கா அடுத்தவங்களுடைய பிரச்சனை இப்போ நான் வந்து சொல்கிறேன், த நெய்பர்ஸ் ஆர் டூயிங் சம்திங் இஸ் ராங் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேர்ட் பர்சன்ட்ட போய் சொன்னேன்னு சொன்னாக்கா அவங்க சொல்லுவாங்க நாட் மை கப் ஆஃப் டீ. இது வந்து ஏன் பிரச்சனை இல்லை, இதுக்கு எனர்ஜி நான் என்னுடைய எனர்ஜியோ டைமையோ செலவு பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா. அதான் நாட் மை கப் ஆஃப் டீ, தட் இஸ் நாட் மை ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து நெய்பரோட பிரச்சனையோ அப்படின்னு சொன்னாக்கா மூணாவது மனுஷங்க என்ன பண்ணுவாங்க, நத்திங் டு டூ வித் தட், ரைட்? ஸோ தட் டைம் யூ கேன் யூஸ் தட் idiomatic expression நாட் மை கப் ஆஃப் டீ, தட் இஸ் நாட் மை ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷோயிங் dislike towards something. ஓகே. நெக்ஸ்ட்டு சீப் ஆஸ் சிப்ஸு. சிப்ஸை விட சீப்பாக இருக்கா அப்படின்ற மாதிரி தான், வெரி சீப். ஓகே. nowadays is tomatoes are very less in amount. 1 kg is very low cost. For example 10 rupees, 1 kg is 10 rupees. The cheap as a chips, very cheap. Okay. chili. Okay. Don't like small kid அப்படி சொல்லுவாங்களா, that is. Okay. couch potato. Couch potato means somebody is people all the time is watching TV in front of the TV, they're sitting at one place. That person also very fatty personality and eating often something. Okay, eating something and watching TV every time. Leisure time means free times. That person is called couch potato. You may also call somebody is watching the TV whole day, you can also call it as like this, couch potato. You are an couch potato, right? So that's how you can speak. Okay. bad apple. Potato வச்சிருக்காங்க பாருங்க, so related to the potato. Okay. bad apple, person who has bad effect on others. Okay. bad apple na ஒரு some personality பார்த்தோன்னா நெகட்டிவ் எனர்ஜி வந்துடும். So that person we can call it as bad apple. Person who has a bad effect on others. Okay. full of beans, having the lot of energy. ரன்வீர் சிங்லாம் பார்த்தீங்கன்னா பாலிவுட்டில் எப்போவுமே பேட்ரி போட்ட மாதிரியே சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்களாம் வந்துட்டு எப்படி எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. ராதிகா மெர்ச்சன்ட் கல்யாணத்துலலாம் வந்துட்டு ஃபுல் ஆஃப் எனர்ஜி அவங்க தான். அவங்க அந்த மாதிரி ஆளுங்களை தான் நம்ம என்ன பார்த்தோன்னே ஃபுல் ஆஃப் பீன்ஸ்னு சொல்லணும், ஹேவிங் லாட் ஆஃப் எனர்ஜி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா. பிக் சீஸ், இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன். பிக் சீஸ் அப்படின்னாக்கா இன்ஃப்ளூயன்ஷியல். ஒரு ஸ்ட்ரீட் எடுத்துட்டாக்கா அவங்க ஒரு பெரிய நிறைய வீடு கட்டி வச்சுருப்பாங்க. சென்னைலாம் பார்த்தாக்கா பெரிய வீடு கட்டி வச்சுருப்பாங்கல்ல, வாடகைக்கு அவங்க தான் கொடுத்துட்ருப்பாங்க. அவங்கள கூட சொல்லலாம் நம்ம பிக் சீஸ், இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன். எல்லாரையும் அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கும் எல்லாரையும் தெரியும். ஒரு கட்ட பஞ்சாயத்துனா போய் நின்றுட்டு அவங்கக்கிட்ட பஞ்சாயத்து பேச சொல்லலாம், அவங்கள மாதிரி ஒரு ஆளுங்களை வந்து நம்ம சொல்லலாம். ஓகேங்களா. a piece of cake. this exam was piece of cake அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்தது. அப்படிலாம் சொல்ல வாய்ப்பு இல்லை, எல்லா எக்ஸாமும் கஷ்டமாக தான் இருக்குது. பட் இஃப் யூ டாக்கிங் அபவுட் ஐம் டெல்லிங் யூ திஸ் எக்ஸாம் வாஸ் பீஸ் ஆஃப் கேக். நல்லா படிச்சிருந்தீங்கன்னா டெஃபினெட்லாக த பீஸ் ஆஃப் கேக் தான். ஸோ இஃப் யூ ஒர்க் ஹார்ட் டெஃபினெட்லி தட் கோயிங் டு பி த பீஸ் ஆஃப் கேக். ஓகே. ஐ திங்க் இந்த ஃபுட் idioms வச்சு பிக்சர் வச்சு ஐ எம் ட்ரைங் மை லெவல் பெஸ்ட். வில் யூ ப்ளீஸ் subscribe the channel and share it. Okay, one more idioms. Why I am adding the picture, you can easily remember. That's only I added too much of pictures. Okay. What is the idiomatic expression crack someone up? Crack someone up means அதாவது ஒருத்தவங்களை வந்துட்டு உங்கள் எக்ஸ்ப்ரெஷனாலேயோ இல்லை உங்கள் சடன் ஒரு என்னது
ப்ரெசன்ஸ் ஆஃப் மூமெண்ட்டாலேயோ இல்லை உங்களுடைய ஃபன்னி வே, உங்களுடைய ஹியூமராலேயோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸையோ உங்கள் சொந்தக்காரங்களோ நீங்கள் சிரிக்க வச்சிங்கன்னா தட் மூமெண்ட் இஸ் கால்ட் கிராக் சம்மன் அப். ஓகே, டு மேக் சம்மன் சடன்லி லாஃப். ப்ரீ பிளான்டெலாம் இல்லை, முன்னாடியே சிரிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஜோக்கு கூட வந்துட்டு நல்லா இருக்காது. சடனாக அப்படியே சும்மா அப்படியே ஜாலியாக அப்படி நம்ம கலாய்ப்பெல்லாம் ஒருத்தவங்களா என்னம்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி சும்மா அதுதான் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், டூ கேர்ள்ஸ் ஆர் வெரி லாஃபிங் வெரி இன்னோசென்ட்லி தட் ஆர் வெரி பியூட்டிஃபுல். ஸோ தட்ஸ் யூ டோட்டலி கிராக்டு மீ ஆப். கிராக்டு மீ ஆப்னா என்ன நல்லா யூ லாஃப்டு மீ, யூ மேக் ஏ லாஃப்டு மீ, யூ மேக் ஏ லாஃப்டு மீ. ஓகே, லாஃப்டு மீ அது மாதிரி நீ என்னை சிரிக்க வச்சியே அன்னைக்கு, உன்னோட எக்ஸ்ப்ரெஷன் காமிச்சு ஒரு ஜோக் சொல்லி சிரிக்க வச்சியே, இந்த ஒரு மூமெண்ட் எனக்கு ரொம்ப லாஃபிங்காக இருந்தது அப்படி சொல்லுவாங்கள்ல, தட் இஸ் கால் கிராக் சம்மன் அப். ஓகே ஓகே, ஒன் மோர் idioms here. பிக்ஸ் இஸ் ஃப்ளை. எப்பயாச்சும் பார்த்துருக்கீங்களா பண்ணி ஃப்ளை பண்ணுறத? தட் இஸ் நாட் பாசிபிள். திஸ் இஸ் அவர் idiomatic expression. Don't laugh. See at the picture, 3 pigs are flying. Okay, the expression is used to say that something is never going to happen or is unlikely to happen in your opinion. ஒரு விஷயம் வந்து நடக்கவே நடக்காது அப்படின்ற மாதிரி இருக்குது இல்லையா, அதுக்கு வந்து நம்ம இந்த idiomatic expression யூஸ் பண்ணுவோம். when pigs fly, எப்போ இது நடந்தது அப்படின்னு நம்ம நக்கலாக கேட்போம்ல, எப்படி வந்து பண்ணி வந்து பறக்காதோ அது போல் நீ சொல்கிற விஷயம் நடக்காது, அதுதான். My brother will start focusing on studies when pigs fly. என் பிரதர் எப்போ தெரியுமா படிப்பான், இந்த பன்னிங்கள்லாம் எப்போ வானத்தில் பறக்குதோ அப்போ தான் படிப்பான் அப்படின்னாக்கா அவன் படிக்கவே போகிறதில்ல அப்படின்ற அர்த்தம். சரிங்களா? when you speak, definitely you are going to use this idiom. This is the very funny way, that more attractive also. Okay, another one more idioms is there. Cool as a cucumber. இவ்வளோ ஸ்டைலாக படுத்துட்ருக்காங்க பார்த்தீங்களா? இப்படிலாம் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம படுத்துகிட்டே இருக்க முடியாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன். பட் லுக் அட் தி குக்கும்பர். ஓகே, இவ்வளோ ஹாயாக கண்ணாடி போட்டுட்டு படுத்துட்ருக்கோம் பார்த்தீங்களா? தட் இஸ் ஹவ் வி ஹேவ் டு லிவ் அவர் லைஃப். ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்லாம் தூக்கி போட்டுட்டு வி ஹேவ் டு லிவ் ஹாப்பிலி. அதுக்கு தான் இந்த இடியம் நான் எடுத்திருக்கேன். லெட்ஸ் கோ. ஓகே, calm. Okay, calm and composed, especially in stressful situation. நம்மலாம் அப்படிலாம் எல்லாரையுமே வந்து பைத்தியக்காரனாக்கி விட்ருவோம். நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாருமே வந்து பைத்தியமாக்கிடுவோம். தட் குக்கும்பர் பாருங்கள், எல்லாம் ஹாயாக எப்படி கையை கட்டிட்டு ஹாயாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, எக்ஸாம்பிள், she was as cool as cucumber. She was cool as the cucumber during her exam. எக்ஸாம் அப்போ கூட இந்த மாதிரி கூலாக இருந்திருக்காங்க. வா, சூப்பர். ஒன் மோர் எக்ஸாம்பிள் ஹியர். This example, my classmates panicked, but I was as cool as a cucumber when the teacher is announced the pop quiz. மேம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, பட் அப்போ கூட வந்துட்டு அவங்க வந்து கூலாக இருந்தாங்க. இது மாதிரி குக்கும்பர். சி கூல் அஸ் ஏ குக்கும்பர் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பேச்சு வழக்கில் நம்ம யூஸ் பண்ணலாம். எனக்கு இஃப் ஐ ஹேவ் ஃபார் எக்ஸாம்பிள் யூ ஹேவ் டு மேக் தி சென்டென்ஸ்னா, எக்ஸாம்பிள், in the exam time also, okay, even though in Chennai so many days raining, but I am like calm and quiet like cucumber. Cool as a cucumber அப்படின்னு சொல்லலாம் நீங்கள். ஓகேங்களா? இப்போ ட்ரெண்டிங் வச்சுட்டு யூ கேன் யூஸ் திஸ் idiom and you can உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட நீங்கள் யூ கேன் ஸ்பீக் திஸ் idioms. ஓகே, ஒன் மோர் idiom is there. I smell a rat. I smell a ratனா அதான் சொல்கிறேனே, நான் லிட்ரல் மீனிங் தான். சம்திங் இஸ் நாட் ட்ரஸ்ட்வர்த்தி. யாரோ ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு டிஸ்ஆனஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இந்த idiomatic எக்ஸ்ப்ரெஷன் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? நாட் இந்த குரூப்பில் வந்து ஒருத்தவங்க வந்துட்டு உண்மையாக இல்லை, உங்களை ஏமாத்துறாங்க, அது மாதிரி இருந்துச்சுனாக்கா you will be able to use this idiom. Okay, I smell a rat. Okay, I smell a rat. Synonyms of the smell a rat include suspecting something. What is meant by suspecting? Doubting something, doubting someone, distrusting someone and mistrusting someone. Okay, இதுதான் மீனிங் இருக்கு. I smell a rat in idiom that means to suspect, to realize that something is wrong or someone is being dishonest. உங்கள் கூட இருந்துட்டு உங்களுக்கு வந்து உங்களுக்கு காலை இழுத்து விடுவாங்க இல்லையா, அவங்கள முன்னேற விடாமல் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு டிஸ்ஆனஸ்ட் பீப்புள்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், யூ மைட் சே ஐ ஸ்மெல் எ ரேட் இஃப் யூ சஸ்பெக்ட் that someone is trying to deceive
டிசீவ்னாலும் உங்களுக்கு ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். டிசீவ் DECEIVE டிசீவ்னா ஏமாற்றுதல். டிசீவ், டோன்ட் டிசீவ் மீ, ஏமாற்றுதல். அடுத்து ஆம், யாராவது உங்களுக்கு தொந்தரவு பண்ணுறோன்னு நினச்சாங்களா அவங்களையுமே ஐ ஸ்மெல் யர் ரேட்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த இடியோமேட்டிக் எக்ஸ்பிரஷன் படிக்கிறது மூலமாக யூ கேன் ஏபிள் டு நோ தி vocabulary ஆல்சோ. சஸ்பெக்டிங், doubting, and here also deceive, dishonest, so many mistrusting someone, distrusting someone. How many synonyms is there, na? Okay, our next idiomatic expression means every cloud has a silver lining. Okay, every cloud has a, இங்கே பாருங்கள், every cloud has a silver lining அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு க்ளவுடுமே சில்வர் லைனிங்கால் பொருத்தப்பட்டிருக்கும், அதுதான் மீனிங். இது வந்து லிட்ரல் மீனிங். நீங்கள் வந்து லிட்ரலாக அப்படியே நம்ம வாசித்ததன் பிரகாரம்லாம் மீனிங் போகக்கூடாது. இது வந்து நான் லிட்டர் மீனிங். ஓகேங்களா? ஓகே, மீனிங் என்னென்னாக்கா ப்ராப்ளம்ஸ் கேன் சம்டைம்ஸ் ஹெல்ப் அஸ் லேர்ன் நியூ திங்ஸ். இப்போ நம்ம அன்ஃபார்ச்சுனேட்டாக ஒரு ப்ராப்ளத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு ப்ராப்ளத்தை நம்ம பாசிட்டிவாக ஃபேஸ் பண்ணாக்கா அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு வழி பிறக்கும். சரிங்களா? எவ்ரி வந்து ப்ராப்ளம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வகையான வழியவும் ஒரு சிந்தனையும் ஏற்படுத்தும். அதை தான் சொல்லியிருப்பாங்க. அதுதான் இங்கிலீஷில் வந்துட்டு every cloud has a silver lining. ஓகேங்களா? every cloud has a silver lining is a positive idiom that means even in difficult times there is always something good to be found. அது ஒரு பிரச்சனை ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது, ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்குது, அது வந்து நம்மளால் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னும் போது கூட பாசிட்டிவ் இடியமாக ஒரு வழி இருக்கும். நம்ம சம்திங் குட் டு பி ஃபவுண்ட். ஓகே, இட் இஸ் வே டு என்கரேஜ் த பீப்புள் டு லுக் ஃபார் எ குட் இன் எவ்ரி சுச்சுவேஷன், ஆல் ஃபார் த பெஸ்ட் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் இது. The idiom is often used to emphasize the hopeful side of the situation that might seem gloomy. Gloomy நம்ம பார்த்துருக்கோம் ரூட் வேர்டில் sad, gloomy on the surface. For example, you might say every cloud has a silver lining if you found a new job that you like better than your last one. ஓகேங்களா? அதுதான், ஒரு பிரச்சனை வந்துச்சுனாக்கா அதில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? அது மாதிரி நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. அதுதான் எவ்ரி க்ளவுட் ஹஸ் எ சில்வர் லைனிங். இது யாராச்சும் ப்ராப்ளத்தில் இருக்கும்போது அவங்கக்கிட்ட நம்ம சொல்லலாம், ப்ராப்ளம்ஸ் கேன் சம்டைம்ஸ் ஹெல்ப் அஸ் த நியூ திங்ஸ் அப்படி சொல்லும்போது, ஓகே டோன்ட் வரி, டோன்ட் கெட் அப்செட், எவ்ரி க்ளவுட் ஹஸ் எ சில்வர் லைனிங். ஒவ்வொரு க்ளவுட்லேயுமே உங்களுக்கு சில்வர் லைனிங் தெரியும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? Okay, today we are seeing idiom and phrases, idiomatic meaning. Let's go to the another idioms. Under the weather. What is under the weather? Not feeling well. What is the meaning? Not feeling well. One person is lying in the bed, right? Lying in the bed under the weather. Okay, we have to connect them. Under the weather, climate is lying on the bed. Connect to both. Under the weather. Under the weather means slightly unwell or in low spirits. You are not feeling well. ஓகேங்களா? அதாவது என்னன்னாக்கா இந்த idiomatic எக்ஸ்பிரஷனில் கொஞ்சம் கனெக்ட் பண்ணால் கூட நீங்கள் மீனிங்கை யூ கெட் இட். அதாவது என்னன்னாக்கா யூ ஆர் நாட் ஃபீலிங் வெல். Paul is not coming with us because he feels a little under the weather. பேசும்போது அழகாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பேசி பாருங்களேன். why is not coming அப்படின்னு நம்ம யாராவது கேட்கும்போது why is not, ஏன் அவன் வரல, why is not comingன்னு சொல்லும்போது is under the weather, is under the weather அழகாக இருக்கும். பேசும்போதும் ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய தாட்டை வந்து எக்ஸ்ப்ரெசிவாக idiomatic எக்ஸ்பிரஷன் மூலம் நீங்கள் வெளிப்படுத்தலாம். சரிங்களா? அதுக்கு தான் இது ஸ்போக்கன் ஆஸ் வெல் அஸ் தி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ஆல்சோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, if someone or feel under the weather, they feel ill. I am feeling a bit under the weather. I think I am getting old. சரிங்களா? உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது நம்ம இந்த idiomatic எக்ஸ்பிரஷனை யூஸ் பண்ணலாம். Hi, now we are seeing the birds idioms. Okay, only I chose both birds idioms only. Okay, let us look. Birds idioms. Look at duck to water. Like a duck to water. This is our duck. Meaning natural and easy, not needing instruction. Okay, natural and easy, not needing any instruction. She started skating and learned quickly like a duck takes to water.
அதாவது இதுக்கு வந்து எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் தேவை கிடையாது. நேச்சுரல் அண்ட் ஈஸி வேல வந்து டக் வந்து கற்றுக்கும். இப்போ டக்கு வந்து வாட்டரில் நீந்துதுனாக்கா அதுக்கு வந்துட்டு யாரும் எதுவும் கற்றுக் கொடுக்கல, அதுவாக வந்து வாட்டரை தேடி போய் அதுவே தே ஆர் ஸ்விம். அது போல் வந்துட்டு ஷீ ஸ்டார்டட் ஸ்கேட்டிங்லாம் தெரியும் இல்லையா, அந்த ஒரு மாதிரி காலில் போட்டுட்டு விளையாடுவாங்கல்ல, அந்த ஸ்கேட்டிங்கை வந்து அவங்க போட்டுட்டு லேர்ன் டு குயிக்லி லைக் ஏ டக் டு வாட்டர், லைக் ஏ டக் டு வாட்டர். அது சொல்லி பார்த்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணி படிக்கணும் சரிங்களா. டக்குலாம் வந்து தண்ணியிலேயே மிதக்கும் சரிங்களா. அதுக்கு தண்ணியில் மிதக்கிறதுக்கோ இல்லை மீனை பிடிச்சி சாப்பிட்றதுக்கோ யாரும் சொல்லித்தரல, இன்ஸ்ட்ரக்ட் யாரும் பண்ணலை, அதுவாக அதனுடைய வேலையை செய்யறதால. ஸோ லைக் ஏ டக் டு வாட்டர், ரைட். திஸ் இஸ் அவர் ஃபர்ஸ்ட் idiom, right. Second one is killing a 2 birds in 1 stone. Killing a 2 birds, ஒரே ஒரு கல் எடுத்து 2 பேர்டை வந்து சாவடிக்கிறதா மீனிங் இது. ஆனால் இது லிட்ரலாக மீனிங் பார்த்தாக்கா தப்பாயிடும். நான் லிட்ரல் மீனிங் தான் நம்ம தேடணும். வாட் இஸ் மீன் தட்? டு அச்சீவ் 2 things in a single action. ஒரே ஒரு ஆக்ஷன் பண்ணும்போது நீங்கள் வந்து 2 கோலை வந்து அச்சீவ் பண்ணுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், வெளிநாட்டில் போய் வேலை செய்யுதுன்றது என்ன, ஒரு துபாயில் ஒரு மலேசியாவில் வேலை கிடைக்குதுனாக்கா 2 in 1. நீங்கள் வேலை செய்து பணமும் சம்பாதிப்பீங்க, அதே சமயம் மலேசியா, சிங்கப்பூர், துபாயெலாம் சுற்றியும் பார்ப்பீங்க. 2 in 1 இல்லை, அங்கே கிடைக்கிற வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி பொருளாக ரிலேஷனுக்கு வாங்கிட்டும் வருவீங்க இல்லையா. அது எவ்வளோ ஒரு பெனிஃபிட் இல்லையா. காசு சம்பாதிக்கிறா, அந்த இடத்துல போய் வாழ்கிறேன். அதுதான் killing the 2 birds with a 1 stone. ஒரே ஒரு கல்லில், அதான் ஒரு கல்லில் 2 மாங்கான்னுவாங்கள்ல, அதே கான்செப்ட் தான் இங்கே. ஓகே. தேர்டு, the killing 2 birds with a 1 stone. ஓகே. இங்கே பாருங்கள், ரேர் பேர்ட் something is very rare and exceptional. ஒரு சிலர்லாம் எக்ஸப்ஷனல் குவாலிட்டியாக வச்சுருப்பாங்க, பர்சனாலிட்டி, டேர்ம்ஸ் ஆஃப் பர்சனாலிட்டி, லைக் மோடிஜி ஓகேங்களா, லைக் ஆக்டர் விஜய், அவங்களாம் வந்து ரேர் பேர்டு தான். அவங்களாம் எக்ஸப்ஷனல். எவ்வளோ படம் ஹிட்டு கொடுத்துட்டு இன்றைக்கெலாம் வந்துட்டு அரசியலுக்கு வராங்க. வி ஹேவ் டு வெல்கம் தட். அதெல்லாம் வந்து எக்ஸப்ஷனல் கேஸால் தான் அவங்களாம் இந்த உலகத்தில் இருக்கிறவங்களால தான் சாதிக்க முடியுது. ஓகேங்களா. someone or something is very rare. Okay, like மோடிஜி, like actor Vijay. And exceptional, your wife is a rare bird. She is the amazing woman. This car is really a rare bird. I never seen a car like this before. அந்த மாதிரி பர்சனாலிட்டியில் நம்ம பிஃபோராக பார்த்தது கூட கிடையாது. இந்த மாதிரிலாம் இவ்வளோ படம் பண்ணிவிட்டு இவ்வளோ கோடியை விட்டுட்டு வராத பொலிட்டிக்கல் வருவாங்கன்றது நம்மளுக்குலாம் தெரியாதுல்ல. அது மாதிரி இருக்கிறவங்கள தான் ரேர் பேர்டுன்னு சொல்லுவோம். ஓகே. அண்ட் ஃபோர்த் ஒன் இஸ் டு ஃபெதர் ஒன்ஸ் நெஸ்ட். To feather one nest na, an idiom is meaning to abuse to position in order to make the financial gains. அதாவது ஒருத்தவங்க எப்பவுமே ஹையர் பொசிஷன் இருந்தாக்கா கொஞ்சம்லாம் வந்து மற்றவங்களை டாமினேட்டிங் பண்ணி பேசுவாங்கல்ல, டாமினேட்டிங் பண்ணி அப்யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிற பர்சனாலிட்டிக்கு நம்ம வந்து டு ஃபெதர் ஒன்ஸ் நெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். கொஞ்சம் பவரில் இருந்தாவே கொஞ்சம் திமிர் அதிகமாகிடும்ல, கண்டபடி யாரை வேணால் பேசலான்ற மாதிரி ஆகிடுவாங்கல்ல, அவங்களுக்கு தான் டு ஃபெதர் ஒன் நெஸ்ட்னு சொல்லலாம். ஓகே. இடியம் when you eat like a bird. when you eat like a birdனா பேர்டு எப்படி சாப்பிட்றோன்னு பார்த்துருக்கீங்களா. அப்படியே கொஞ்சமாக கொத்தி சாப்பிடும், சீக்கிரமாகவும் சாப்பிடும், கொஞ்சமாகவும் சாப்பிடும், சீக்கிரமாகவும் சாப்பிடும். அது மாதிரி பேர்டு மாதிரி சாப்பிடாத அப்படின்னு சொல்லுவாங்க. when you eat like a bird you eat very quickly. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெரி குயிக்காக, ரொம்ப குயிக்காக சாப்பிட்றீங்க. my friend eats like a bird. என் ஃப்ரெண்டு எப்படி சாப்பிடுவான்னா eats like a bird மாதிரி சாப்பிடுவாங்கன்றாங்க. ஓகேங்களா. the early birds get the worm. early bird get the worm. காலையில் எழுந்திருக்கிற பறவைகளுக்கு புழு வந்து சீக்கிரமாக கிடச்சிரும். இட் மேக் எனி சென்ஸ் நாட். அதான் சொன்னால் லிட்ரலாக இதை வந்து அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணால் ரொம்ப வந்து கன்ஃபியூசிங்காக, ரொம்ப கன்ட்ராவியாக இருக்கும். அது நீங்கள் வந்து நான் லிட்டர் மீனிங், அதுக்கு புறாவ மாதிரி பழமொழி மாதிரி, அதுக்கு வந்து நம்ம நான் லிட்ரல் மீனிங் தான் தேடணும். டைம் டு கெட் அவுட் டு த பெட். டைமில் சீக்கிரமாக காலையில் எழுந்துக்கிட்டா ஓகே. அந்த ஃபர்ஸ்ட் பர்சன் இஸ் மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல். ஃபஸ்ட்டு மோஸ்ட்லி சொல்லுவாங்கள்ல 4 மணிக்கு 3 மணிக்கு எழுந்திருக்கிறவங்க எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா they have lot of time to do lot of work. people who wake up early get more done. அதாவது சீக்கிரமாக எழுந்திருக்கிறவங்க வந்து நிறையா சாதிப்பாங்க. people who wake up early get more done. அதனால தான் இங்கே பாருங்கள், புறாவும் கரெக்டாக புழுவை வாயில் வச்சுட்ருக்கு. அதை தான் சொல்கிறாங்க, காலையில் எழுந்திருக்கிறவங்க வந்து வேறு லெவலில் அச்சீவ் பண்ணுவாங்க. அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ரைட். ஐ ஹோப் திஸ் வீடியோ இஸ் கிளியர் ஃபார் யூ. இந்த ஒரு சின்ன பேர்டை வச்சு எவ்வளோ இங்கிலீஷில் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். அவங்களாம் வாழ்த்திட்டு நம்ம வந்து வி ஹேவ் டு ஸ்பீக் தட். ஓகே. நேட்டிவ் அமெரிக்கன் இங்கிலீஷ் மாதிரியோ இல்லை பிரிட்டிஷ் இங்கிலீஷ் மாதிரியோ வி ஆர் ஆல்சோ கோயிங் டு ஸ்பீக் இன் இங்கிலீஷ் வித் த பியூட்டிஃபுல் ஆசம் idiom and phrases. ரைட். ஓகே. முன்னாடி வந்து நம்ம பேர்ட்ஸை மையப்படுத்தி idioms and phrases பார்த்தோம். இப்போ வந்து அனிமலை வந்து மையப்படுத்தி நம்ம idioms and phrases பார்க்குறோம். ஓகேங்களா.
அனிமல் idioms. ஓகேங்களா? டாக் லைஃப். வாட் இஸ் மீன் பை டாக் லைஃப்? இட் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு எக்ஸிஸ்டன்ஸ். உங்களுக்கே தெரியும்ல, டாகோடைய நிலைமை எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் ரெய்னி சீசனில் அண்ட் ரொம்ப சம்மரில், ரொம்ப வந்து குளிரில் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஃபுட்டு கிடைக்கிறதுக்கு, வாட்டர் கிடைக்கிறதுக்கு எல்லாமே கஷ்டம்தான். ஸோ டாகோடைய லைஃப் வந்து இன்னும் கொஞ்சம் கஷ்டம். ஸோ டிஃபிகல்ட் டு எக்ஸிஸ்டன்ஸ். ஓகே. சிட்டிங் டக். சிட்டிங் டக் உட்காந்துட்டு இருக்க வாத்து போல். அண்ட் ஈஸி டார்கெட், உட்காந்துட்டு அடிச்சாம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உட்காந்துட்டு நல்லா டார்கெட் பண்ணி எக்ஸாம் கிளியர் பண்ணாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதான் சிட்டிங் டக். சிட்டிங் டக் மீன்ஸ் ஈஸி டார்கெட். ஈஸி டார்கெட், அதாவது ஈஸியாக நம்ம டார்கெட்டை சூஸ் பண்ணி அதை வந்து ரீச் பண்ணுறதுக்குரிய வழியை கற்றுக்கணும். தட் இஸ் ஏ சிட்டிங் டக். அண்ட் ஹோல்ட் யுவர் ஆர்ஸ். ஹோல்ட் யுவர் ஆர்ஸ்னால் ஹோல்ட் யுவர் ஆர்ஸ் குதிரையை பிடிச்சி வச்சுக்கிறது இல்லை, அது வந்து லிட்ரலி மீனிங். இங்கே வந்து நம்ம இடியம்ஸில் நான் லிட்டர் மீனிங் தானே பார்த்துட்ருக்கோம். வெயிட் ஆர் பி பேஷன்ஸ், அதாவது வெயிட் பண்ணணும், காத்து இருக்கணும், பேஷன்ஸாக இருக்கணும், பொறுமை இழக்கக்கூடாது. எந்த சமயத்திலுமே பொறுமையாக இருக்கிறவங்க தான் பெரிய பெரிய வந்துட்டு விஷயங்களை வந்து சாதிப்பாங்க. கண்ட்ரோல் த எமோஷன், அந்த பர்சனாலிட்டி தான் தே பிகம் ஏ லீடர் as well as they become the anything leading people. அவங்கள தான் சொல்லுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் when you are shouting, when you are get the anger means nobody will respect you, nobody will bother about you. Okay, that idioms is very much is very hold your horse, wait or be patient. Okay. அண்ட் க்ரை wolf, நரி போல் அழுவுறது. உங்களுக்கே இதை கண்ட உடனே தெரியும், நரி என்னைக்காச்சும் நரி வந்து எல்லோரும் ஏமாற்ற தான் நினைக்கும். அதை வச்சு ஒரு இடியம் பண்ணியிருக்காங்க பாருங்கள் இங்கிலீஷ்காரங்க. ஹவு மச் பியூட்டிஃபுல் யூனோ. க்ரை wolf, நரி மாதிரி நடிக்காத, நரி மாதிரி தந்திரமாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. கிவ் ஏ ஃபால்ஸ் அலாரம். ஓகேங்களா? கிவ் ஏ ஃபால்ஸ் அலாரம், சும்மா நடிக்கிற மாதிரி அழுகுற மாதிரி ஆக்ட் பண்ணுறது. அப்போ ஒரிஜினலாகவே கஷ்டமாக இருக்கும்போது நோபடி வில் கம் அண்ட் ஹெல்ப் யூ. ஸோ டோன்ட் கிவ் ஏ ஃபால்ஸ் அலாரம் லைக் ஏ ஃபாக். ஓகே, தட்ஸ் லைன் ஷேர். லைன்ன்றது உங்களுக்கு தெரியும், த பிக்கஸ்ட் அனிமல் இன் தி ஃபாரஸ்ட், ரைட்? அண்ட் ஆல்சோ இட் வில் கால் கிங் ஆஃப் தி லைன். தட் ரிலேட்டட் டு தி idioms ஆல்சோ. த லார்ஜஸ்ட் போர்ஷன், அதாவது லைன் ஷேர் கொடுங்க. இப்போ நீங்கள் கம்பெனியில் யாருக்கு கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறீங்க, த டைம் யூ ஆர் சேவிங் த மோஸ்ட் ஆஃப் த மணி, யூ வில் ஆஸ்க் த பர்சன் giving the large portions like that. Okay, give the large portions. I need the large portion of the money because I'm also worked in the company like this. You have to appeal. Okay. The cat meow. Cat, what is mean cat meow? Something is highly admired. நீ ரொம்ப வந்து வியந்து பார்க்குறீங்க ஒரு பர்சனாலிட்டி அப்படின்னாக்கா அதுக்கு வந்து கேட், த கேட் மியாவ். ஓகேங்களா? டாக் ஈட் டாக். டாக் ஈட் டாக். வாட் இஸ் மீன் பை டாக் ஈட் டாக் மீன்ஸ் அந்த அளவுக்கு காம்படிஷன் அதிகமாகிடுச்சு. எந்த எக்ஸாமில் போய் எழுதி உட்கார போகிறீங்க, எல்லாருமே ப்ரில்லியண்ட்டாக இருக்காங்க. எவ்ரி ஒன் இஸ் த எஜுகேட்டட் பீப்புள் ஒன்லி. ஸோ மேபி காம்படிஷன்ஸ். ஸோ தட்ஸ் ஒன்லி டாக் ஈட் டாக். ஓகே, எல்லாத்துலேயுமே காம்படிஷன்ஸ், சரிங்களா? அதுக்கு தான் டாக் ஈட் டாக். ஓகே. பார்க்கிங் அப் தி ராங் ட்ரீ, பிளேமிங் த ராங் பர்சன் ஃபார் சம்திங். அதாவது பார்க்கிங், நீங்கள் கத்துறீங்க மரத்தை பார்த்து, மரம் என்ன பண்ண போகுது? நத்திங் டு வித் தட். அதே மாதிரி தான் உங்களுக்கு கோவம் வந்துச்சுனாக்கா நீங்கள் சம்மந்தம் இல்லாத ஒரு ஆள் திட்டுவீங்க. உங்களுக்கு யார் கீழே இருக்காங்களோ அவங்கள போய் திட்டிகிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு யார் எடுபடியாலோ அவங்கள போய் திட்டிகிட்டு இருப்பீங்க, ரைட்? ஸோ பார்க்கிங் அப் த ராங் ட்ரீ, பிளேமிங் த ராங் பர்சன் ஃபார் சம்திங். பிளேமிங் த ராங் பர்சன் ஃபார் சம்திங். டாப் டாக், த டாமினன்ட் பர்சன் இன் ஏ குரூப்.